அப்படியே நாங்கள் பின்னாடி பார்க்குறோம், எங்களை பின்னாடி வந்து அப்படியே அப்படியே நிறுத்து. ஸ்டாப் பண்ணிக்க. கட்டியா கட் பண்ணி ஸ்டாப் ஆயிடுது ஸ்டோரேஜ் இல்லாமல். நடுவில் வந்து நின்றுட்டாங்க வண்டிக்கார அதே அதே அப்புறம் கால் பண்ணுறோம். ஒரே இடத்துல லாரி இருக்கு, ஜேசிபி இருக்கு. என்ன பண்ணா அந்த மாதிரி அப்படியே ஒரு பேராக போடும். தலையில் தெரியுது, இந்த தலையில் தெரியுது முடக்கத்தான் கடை. அவ்வளோதான் ஜூம் போதும். ஜூம் அவ்வளோதான் வரும் வரும். ரொம்ப கண்ணா கையை ஆடினே இருக்கு, நல்லா இல்லை. இது மேலே வச்சிடலாம், இது மேலே வச்சிடலாம். சரி போட்டுருக்கோம். தண்ணி வச்சுட்டா அங்கே போட அங்கே போட்டு போட்டு ஒரு வாட்டி தான் மண்ணு வரல, 2 வாட்டி மண்ணு வரணும். சரியாக கவர் ஆகும். ஸ்டாப் பண்ணிக்கு, இப்போ வீடியோ ஓட்டாங்க. வேலை செய்தான். ஓ பிரேம் ஃபஸ்ட்டு மண்ணு போட்டுக்கலாம், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஆமாம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சொல்லுங்க, உப்பு வேணும், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சரி
தெரியல. அடுத்த பக்கம் வீடியோ